ஹாய் ஹலோ வணக்கம். டுடே சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே வெங்காயம், பிரியாணி இலை, பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு தக்காளி ஆட் பண்ணி அதுவும் கொஞ்ச நேரம் வணக்கி விடுங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 6 பேருக்கு சமைக்கிறதுனால ஒரு 8 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணுங்க. அப்புறம் மல்லித்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெய் திரிஞ்சு அப்படியே வெளியே வரும். இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு பட்டை, கிராம்பு, பூண்டு, இஞ்சி இதை எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை தேவைக்கேற்ப நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெய் அப்படியே உங்களுக்கு பிரிஞ்சு வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நீங்கள் தனியாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்படி ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதான், பிரியாணியோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கலரி விடணும். அது வரைக்கும் கலரி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் சிக்கனை ஆட் பண்ணி அந்த கிரேவியோட எசன்ஸ் எல்லாமே சிக்கனில் கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கனை அந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வேக விடுங்க. நம்ம சிக்கனை அப்படியே கொஞ்ச நேரம் விடுறது மூலமாக அதனோட எசன்ஸ் எல்லாம் நல்லா சிக்கனில் இறங்கும். சிக்கனோட டேஸ்ட்டே நம்மளுக்கு வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் சிக்கன் வேகிற அளவுக்கும் அரிசி வேகிற அளவுக்கும் தண்ணி ஊற்றினா போதும். நான் 3 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதிச்ச உடனே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை சேருங்க. புதினா இலையை இப்போ சேர்க்கறதுனால அதனோட ஸ்மெல் நமக்கு நல்லா தெரியும். நீங்கள் வதக்கிறப்பவும் சேர்த்துக்கலாம். புதினா இலையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு எண்ணெய் நமக்கு தனியாக தெரியுது. இந்த டைமில் நம்ம அரிசியை போட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் தயிரும் ஆட் பண்ணிக்கலாம், லெமனும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணதும் நல்லா ஒரு கலரி விட்டுட்டு அந்த பாத்திரத்தை மூடி வச்சிருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷலான சிக்கன் பிரியாணி ரெடி. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பிரியாணி செய்கிறது ரொம்பவே ஈஸியான விஷயந்தான். பிகினர்ஸ்க்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.